ஸோ இனி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரியில் நியூ ஓப்பன் பண்ணியிருக்க அந்த அல்ரைன் ரெஸ்டாரண்ட் தான் வந்திருந்தோம். இவங்களோட ஆம்பியன்ஸ் நல்லா ஸ்பேஷியஸாக நீட் அண்ட் க்ளீனாக வச்சிருந்தாங்க. நான் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்கன்னா ஒரு வெஜ் மேன்ச்சோ சூப், சீசி கார்லிக் நான், ஆலு பராத்தா, கடாய் சிக்கன், ஹனி கார்லிக் சிக்கன், ஆல்ஃபகாம் சிக்கன், சிக்கன் நூடல்ஸ், செஜ்வான் ரைஸ், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆர்டர் போட்டோம். எல்லாமே நல்லா குக் ஆகி டேஸ்ட் சும்மா வேற மாதிரி தாறுமாறா இருந்துச்சு. அந்த ஹனி கார்லிக் சிக்கனை நல்லா நோட் பண்ணிக்கங்க டே பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். அடுத்ததான் அவங்களோட வந்த மேட்ரே அவங்களோட மந்தி பிரியாணி தான். நான் உங்ககிட்ட ஒரு மட்டன் மந்தி ஆஃப் வாங்கிட்டு தந்தூரி பீசஸ் வச்சு கஸ்டமைஸ் பண்ணினேன். நல்லா அந்த மட்டன் பீஸும் சிக்கன் பீஸும் நல்லா சாஃப்டா குக் ஆகி சூப்பரா ஜூசியா கொடுத்திருந்தாங்க. ரீசன்ட் டைம்ஸ் சாப்பிட்டதுலேயே ஒரு பெஸ்டான தாறுமாறான மந்தின்னு சொல்லுவேன். லொகேஷன் நான் பிரைஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணிட்டு மறக்காம ஃபுட் கோ கருப்பியை ஃபாலோ பண்ணுங்க.